எந்த பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து நியாயமாக தீர்த்து வைக்கும் அறிவாற்றல் கொண்ட கும்பராசினியர்களுக்கு வணக்கம். வரும் 2022ஆம் ஆண்டில் உங்கள் ராசிக்கு 2-11க்கு அதிபதியான குரு பகவான் ஆண்டு தொடக்கத்தில் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிலும் சிக்கனமாக இருப்பது, எந்த செயல் செய்வது என்றாலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. முதல் 3 மாதங்கள் உங்களுக்கு சற்று சோதனைகள் நிறைந்த நாட்களாக இருந்தாலும் வரும் 13/4/2022 முதல் ஆண்டுகோளான குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான 2இல் சஞ்சாரம் செய்ய இருப்பதும், வரும் 12/4/2022 ஏற்பட்டுள்ள சர்வக்கிரக மாற்றத்தின் மூலம் உங்கள் ராசிக்கு ராகு 3ஆம் வீட்டிலும் கேது 9ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய இருப்பது அற்புதமான அமைப்பு என்பதால் உங்கள் கஷ்டங்கள் படிப்படியாக விளங்கி முன்னேற்றமான பலன்களை அடைய முடியும். உங்களுக்கு நிலவிய பொருளாதார நெருக்கடிகள் விலகி பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனமுடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தினை அடையலாம். பண விஷயங்களில் பிறரை நம்பி வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்தால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். குடும்பத்தில் திருமணம் போன்ற மங்களகரமான சுப காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்த கெடுபிடிகள், வம்பு வழக்குகள் யாவும் விலகும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் சற்று குறையும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு தேவையற்ற இடமாற்றங்கள் ஏற்படும் என்றாலும் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் கிட்டும். பிற விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்து தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது உத்தமம். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புபவர்கள் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. உங்கள் ராசி அதிபதி சனி இவ்வாண்டு ஜென்ம ராசிக்கு 12இல் சனி சஞ்சரித்து 7.5 சனியில் விரய சனி நடைபெறுவதால் தேவையற்ற வீண் செலவுகளை சந்திப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படும். பயணங்களில் கவனமுடன் இருப்பது, உணவு விஷயத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. சனி உங்கள் ராசிதிபதி என்பதால் பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார் என்றாலும் எந்த ஒரு விஷயங்களிலும் கவனமுடன் செயல்பட்டால் மட்டுமே எதையும் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய வலிமையை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம், உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள், சற்று மந்த நிலை, கை கால் அசதி போன்றவை ஏற்படும். அஜீரண கோளாறுகள் உண்டாகும் என்றாலும் பெரிய அளவில் எந்தவித மருத்துவ செலவுகளும் ஏற்படாது. அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது, வேலைப்பளுவை குறைத்துக் கொள்வது மூலம் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். குடும்பம், பொருளாதார நிலை. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், திருமண தடைகள் உண்டாகும் என்றாலும் ஏப்ரலில் ஏற்படும் குரு பெயர்ச்சிக்கு பின்பு சுபிட்சமான நிலை நிலவும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். பொன் பொருள் சேரும். சிலருக்கு பூமி, மனை போன்றவற்றால் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டாலும் கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். பணவரவுகளில் ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் ஏப்ரலுக்கு பிறகு தாராள தனவரவுகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். கடந்த கால நெருக்கடிகள் விலகும். கொடுத்த கடன்களை வசூலிப்பதில் எந்த தடையும் ஏற்படாது. உங்களுக்கு உள்ள வம்பு வழக்குகளில் சிறு தடைக்கு பின்பு வெற்றி கிட்டும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தும் விஷயத்தில் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சிறு சிறு போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவற்றால் வரவேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போனாலும் ஏப்ரலுக்கு பிறகு எல்லா வகையிலும் மேன்மைகளை அடைய முடியும். எதிர்பார்க்கும் லாபங்கள் கிட்டும். வெளியூர் பயணங்களால் அனுகூலங்கள் ஏற்படும் என்றாலும் தேவையற்ற பணிகளை தவிர்த்து விடுவது நல்லது. கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் சிறப்பான பலன்களை பெற முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் சற்று வேலைபளு அதிகரிப்பதுடன் எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றாலும் ஏப்ரலுக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்க்கும் கௌரவமான பதவிகள் கிடைக்கும். திறமைக்கு ஏற்ற பாராட்டுகள் கிடைக்க பெறுவதால் மன மகிழ்ச்சி உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்கள் கிடைக்கும் பணியினை தற்போது பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வெளியூர் செல்ல விரும்புவோரின் விருப்பங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு கட்சி பணிக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருந்தாலும் பெயர் புகழ் பெற முடியும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மக்களின் ஆதரவை பெறுவீர்கள்.
பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும் என்றாலும் அதன் மூலம் ஆதாயங்கள் உண்டாகும். பத்திரிகை நண்பர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் என்றாலும் புழு பூச்சிகளின் தொல்லைகளால் பயிரை காப்பாற்ற அதிக செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். அரசு வழியில் எதிர்பாராத மானிய உதவிகள் கிடைக்கப்பெற்று அனைத்தையும் சரி செய்ய முடியும். புதிய பூமி மனை வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். தொழிலாளர்களின் உதவி கிடைக்கும். கால்நடைகளாலும் காய்கனி பூ வகைகளாலும் ஓரளவுக்கு ஆதாயங்களை பெறுவீர்கள். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்காது. ஆண்டின் முற்பாதியில் பணவரவுகளில் சற்று நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் ஏப்ரலுக்கு பிறகு தாராள தனவரவை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து இருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். கல்வியில் சற்று ஈடுபாடுடன் செயல்பட்டால் அடைய நினைத்த மதிப்பெண்களை அடைந்துவிட முடியும். கல்விக்காக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அரசு வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தேவையற்ற நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது உத்தமம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. வேற டாபிக் நான் பேசணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் சேனல்ல இருந்து வரக்கூடிய எல்லா வீடியோவும் நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். நன்றி.